ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம ஜேபி டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மேரேஜ் காம்போ தாங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த மேரேஜ் காம்போல 46 பொருட்கள் இருக்கு. இந்த மேரேஜ் காம்போ பத்தி நம்ம ஜேபி டேட்டஸ் கிட்ட கேட்டுடலாங்களா? வாங்க பார்த்துடலாம். ஒரு நல்ல ஹெவி அண்டா கொடுக்குறோம். அண்டா கூட அடுத்தால நல்ல ஒரு குவாலிட்டியான சால் கொடுக்குறோம். அது கூட அடுத்தால வந்து சம்பளம் கொடுக்குறோம். பெரிய சைஸ்லையும் சின்ன சைஸ்லையும் கொடுக்குறோம். நல்ல ஒரு காப்பியை வைக்கிற சாஸ்பன் கொடுக்குறோம். சொம்பு கொடுக்குறோம், உருண்டையிலையும் லோட்டாலையும். 3 காய் தட்டு கொடுக்குறோம், 2 சாப்பாடு தட்டு கொடுக்குறோம், 2 டிஃபன் தட்டு கொடுக்குறோம். எல்லாம் குவாலிட்டி. 6 டம்ளர் கொடுக்குறோம், பக்கா ஐட்டமாக 2 தனி டம்ளர் கொடுக்குறோம். ஒரு 3 லிட்டர் குக்கரு கூட சேர்த்து கொடுத்துட்றோம். பருப்புச்சட்டியும் முடியோடு சேர்த்து கொடுத்துட்றோம். உங்களுக்கு ஒரு வாட்டர் ஜக்கு ஒன்று கொடுத்துட்றோம். படி அரைப்படி ஒரு படியில் ஒன்று கொடுத்துட்றோம். ஒரு எண்ணெய் தூக்கு ஒன்று கொடுத்துட்றோம். ஒரு இண்டோலியம் வடச்சட்டி ஒன்று கொடுத்துட்றோம். நான்ஸ்டிக்கில் நல்ல திக்னஸ் தோசை கொடுத்துட்றோம். சாஸ்பன் கொடுத்துட்றோம். டவரா ஒரு 5 பீஸு கொடுத்துட்றோம். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ஒரு 5 பீஸ் கொடுத்துட்றோம். ஒரு கண்கரண்டி கொடுத்துட்றோம். 2 குழம்பு கரண்டி கொடுத்துட்றோம். ஒரு அன்ன கரண்டி கொடுத்துட்றோம். ஒரு 6 ஸ்பூனு கொடுத்துட்றோம். இதோட எல்லாம் சேர்த்து தோசை திருப்பி ஒன்று கொடுத்துட்றோம். மொத்தமாக இதில் ஒரு 46 பொருள் வரும். இந்த மேரேஜ் காம்போ வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. தேங்க்யூ.